Hi viewers, welcome to Win-Win Academy of Excellence. In this video, we are going to see who are stakeholders. Stakeholders are the people who are interested in the growth and development of the company. So who are all the stakeholders? So in the given diagram, employees, managers, owners. These are internal stakeholders. External stakeholders like suppliers, society, government, creditors, shareholders, customers. இவங்க எல்லாருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க கம்பெனி whether the company is making profit, whether the company's financial position is good, ஸ்ட்ராங்காக இருக்கா ஃபினான்ஷியல் பொசிஷன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் தேவைப்படும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் தே ஆர் ப்ரிப்பேரிங் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுல ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பேலன்ஸ் ஷீட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து தே வில் கம் டு நோ. A stakeholder is a party that has an interest in a company and can either affect or be affected by the business. The stakeholder is a person or group of person or it may be a company who has an interest in a company. ஸோ ஒரு கம்பெனி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இட் மேபி ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை குரூப் ஆஃப் பர்சனாக இருக்கலாம், ஆர் இட் மேபி அனதர் கம்பெனி, ஆர் இட் மேபி கவர்மெண்ட், இட் மேபி இன்வெஸ்டர், இட் மேபி ஷேர் ஹோல்டர்ஸ், மேபி எம்ப்ளாயீஸ் கஸ்டமர் சப்ளையர் கம்யூனிட்டி கவர்மெண்ட் ட்ரேட் அசோசியேஷன் எது வேணால் இருக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருமே வந்து தே கேன் எய்தர் அஃபெக்ட் ஆர் பி அஃபெக்டட் பை தி பிஸ்னஸ். ஸோ தே கேன் எய்தர் அஃபெக்ட்னா பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணலாம். எப்படி அஃபெக்ட் பண்ணலாம்? லைக் ஃபார் எக்ஸாம்பிள், கவர்மெண்ட் மே போஸ் சம் ரூல்ஸ். ஸோ அந்த ரூல்ஸ் வந்து போட்டதுனால பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகலாம். ஆர் இன்வெஸ்டர்ஸ் வந்து இஃப் த கம்பெனி இஸ் நாட் பர்ஃபார்மிங் வெல், தே ஆர் கெட்டிங் லாஸ். ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வராது. ஸோ தே மே பி அஃபெக்டட் பை தி பிஸ்னஸ். ஸோ கேன் எய்தர் அஃபெக்ட் ஆர் பி அஃபெக்டட் பை தி பிஸ்னஸ். ஸோ திஸ் இஸ் கால்ட் ஸ்டேக் ஹோல்டர். த ப்ரைமரி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஆர் investors or shareholders, employees, customers and suppliers. The primary stakeholders are the stakeholders who are affected immediately. The company enna decision edukudho illa enna or changes kondu varudho andha changes alla ivanga immediate ah affect aavanga. Yaar yaar? Investors or shareholders, employees, customers and suppliers. So investors vande edanala affect aaranga? They invest money, they don't get return on investment. The company is doing well, they get good return. If the company is not doing well, they don't get good return. So shareholders vandu, they are also one of the investors, they get dividend. So if the company is doing well, they get dividend, and if the company is not doing well, they don't get dividend. Okay, so employees, if the company is doing well, they get salary and vice versa. Customers, if the company is doing well and wonderfully performing, they may get regular services or goods from the company, or they may get very new product, updated product or very convenient products la vandu supply panuvaanga. So customers will be happy. So whatever decision the company takes, they are getting affected. Suppliers are those people who are supplying goods or services to this company. So they are getting affected by the change or decision taken by this company because they are depending on these people's order. So this company is giving order and they are getting regular business. If this company is not doing well, they may not get regular order from them. Due to emergence of the idea called corporate social responsibility, the concept stakeholders include communities, government and trade association. So corporate social responsibility அப்படின்ற கான்செப்ட் வந்ததுலேருந்து ஸ்டேக்ஹோல்டர்ஸ் வந்து ப்ரைமரி ஸ்டேக்ஹோல்டர்ஸ் தவிர செகண்டரி ஸ்டேக்ஹோல்டர்ஸும் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ செகண்டரி ஸ்டேக்ஹோல்டர்ஸ் தான் கம்யூனிட்டிஸ், கவர்மெண்ட் அண்ட் ட்ரேட் அசோசியேஷன். ஸோ கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா ஒரு கார்பரேட்டுக்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் நாட் ஓன்லி இன்வெஸ்டர், எம்ப்ளாயீஸ், கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ், அதர் தன் தட் கம்யூனிட்டிஸ்க்கும் அவங்க ஆன்சரபிள், கவர்மெண்ட் அண்ட் ட்ரேட் அசோசியேஷன்ஸ்க்கும் அவங்க ஆன்சரபிள்.
கம்யூனிட்டிஸ் எப்படி அஃபெக்ட் ஆவாங்க? ஒரு ஏரியாவில் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ரெசிடென்ட் வந்து தேமே அப்போஸ், ஸோ தட் டைம் தே ஆர் கெட்டிங் அஃபெக்டட், ஸோ தே ஆர் ஆல்சோ கால்ட் ஸ்டேக் ஹோல்டர். கவர்மெண்ட் வந்து தே ஆர் எக்ஸ்பெக்டிங் குட் டேக்ஸ் ஃப்ரம் த கம்பெனி. இஃப் த கம்பெனி இஸ் டூயிங் வெல், த கவர்மெண்ட் மே கெட் குட் டேக்ஸ் அமௌண்ட். அண்ட் இஃப் த கம்பெனி இஸ் நாட் டூயிங் வெல், தே மே நாட் கெட் குட் டேக்ஸ். இஃப் த கம்பெனி இஸ் டூயிங் வெல், தே மே எம்ப்ளாய் மெனி பீப்புள் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் போகும். ஸோ இஃப் த கம்பெனி இஸ் நாட் டூயிங் வெல், தே மே நாட் பி ஏபிள் டு எம்ப்ளாய் மெனி பீப்புள்ஸ். ஸோ நெக்ஸ்ட் ட்ரேட் அசோசியேஷன் அப்படின்னா ஒவ்வொரு ட்ரேடுக்கும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் இருக்கும். ஸோ அந்த ட்ரேட் அசோசியேஷனில் அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ப்ராப்ளம்ஸை தே வில் ஜாயின் டுகெதர் அண்ட் சால்வ். தெர் ஆர் அதர் டாபிக்ஸ் விச் ஆர் கவர்ட், மீனிங் அண்ட் டெஃபினேஷன் ஆஃப் அக்கவுண்டிங், அக்கவுண்டிங் சைக்கிள், அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் அக்கவுண்டிங், ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் அக்கவுண்டிங், importance of accounting, uses of accounting information, and many more videos are there. Thanks for watching this video. For more videos, subscribe to Win Win Academy of Excellence. Thank you.